Assalamualaikum. வெல்கம் டு மொஹினாஸ் vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஃப்ரிட்ஜோட ஃபுல் வியூவு. இது வந்து 3 டோர் உள்ள ஃப்ரிட்ஜு. கீழே ஃப்ரீசர் இருக்கும். ரெண்டாவது வந்து வெஜிடபிள் வைக்கிறது. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து சில்லர் இருக்கும். இது வந்து இங்கே நாங்கள் செகண்டில் தான் வாங்கினோம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்துட்டு 3 ரேக் இருக்குது. இந்த சைடில் வந்து இந்த பேஸ்கெட் தான் வச்சுருந்தேன். அது ஒரு கையில் வீடியோ இருக்கிறதுனால என்னால் தூக்க முடியலன்ட்டு கீழே இறக்கி வச்சுட்டு நான் எடுத்துகிட்ருக்கிறேன் வீடியோ. இப்போ வந்து இதில் என்ன இருக்குன்னா கடல் பாசி இருக்குல்ல, அது நோம்புக்குள்ளே யூஸ் பண்ணது. அது கொஞ்சம் மிஞ்சி இருந்துச்சு. அதை வந்து இந்த பாக்ஸில் போட்டு நான் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா வடைப்பருப்பு. இதுவுமே வந்து நோம்புக்கு வாங்கினது தான். அது மீதி இருக்குது, அதை போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து கஸ்டர்ட், ஃப்ரூட் கஸ்டர்ட்லாம் பண்ணுவோம்ல, அந்த பொடி இது. அப்புறம் வந்து அதுவுமே வந்து கஸ்டர்ட் பவுடர் தான். இது எல்லாமே நோம்புக்கு வாங்கினது தான். எல்லாம் மிஞ்சிருச்சு. டேட்டு எக்ஸ்பிரி டேட் இருக்கறனால வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஃபலூடா, அது பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி இருக்குது. இதில் வந்து பனகல் கண்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸில் வந்து நோம்புக்கு நம்ம யூஸ் பண்ண பாதாம் பிசின், அப்புறம் சப்ஜா சீடு, இதெல்லாம் வந்து இருக்குது. இதில் யூஸ் பண்ணது போக மீதியை வந்து இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெக்கில் இது வந்து மிஞ்சின சோறு, அது ஆப்பத்துக்கு போடுறதுக்காக வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து இடியாப்ப பாக்கெட்டு. இங்கே வந்து இப்படி தான் கிடைக்கும். ஒரு பேக்கெட்டில் 10 இருக்கும். நம்ம வந்து இட்லி சட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சு அவிச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும் இடியாப்பம். இங்கே நாங்கள் இப்படி தான் வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து பூண்டு ஊறுகாய். இது வந்து குல்கொந்துன்னு சொல்லுவாங்க. ரோஜாப்பூ இதழ் இருக்குதுல்ல, அதை வந்து தேனில் ஊற வச்சு வச்சுருப்பாங்க. இது பீடாலாம் வாங்கினோம் அப்படின்னா அதுக்குள்ளே வச்சு தருவாங்க. இது வந்து மாங்காய் ஊறுகாய். அப்புறம் இது வந்து பீஸா சாஸு. ப்ரெட் பீஸா பண்ணப்போ வாங்கினேன். அது பண்ணிவிட்டு கொஞ்சம் இருக்குது. அது பீஸா பண்ணி இதை காலி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து டேட்ஸு சிரப்பு. இது லுக்கீமான்னு சொல்லிட்டு இங்கே அரபிக் ஸ்வீட் ஒன்று பண்ணுவேன். அது பண்ணும்போது இது யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்காக இது வந்து இங்கே உள்ளே வச்சுருக்கிறேன். வெளியே வச்சா கெட்டு போயிடும். அதுக்காக அந்த பாக்ஸில் வந்து கருப்பட்டி இருக்கு இல்லையா, அது இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து பிஸ்தா உடச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் ஒன்று பண்ணுவேன், அதுக்கு போடுறதுக்காக இந்த இதில் வந்து பிஸ்தா உடச்சி வச்சுருக்கிறேன். அந்த வீடியோ கூட நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷால்லா ஒரு நாள் அப்லோட் பண்ணணும். இதில் வந்து பூஸ்ட்டு கொஞ்சம் கல்லாயிருச்சு. அது சுடுதண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி இதில் வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுலேயுமே வந்து நட்ஸு தான் இருக்குது. அப்புறம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து பால் இங்கே வந்து இப்படி தான் கிடைக்கும் கேனில். இது வந்து 3.8 லிட்டர், ஒரு கேலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். எனக்கு 2 நாளைக்கு யூஸ் ஆகும். இது கொஞ்சம் டேட்ஸும் சாக்லேட்டும் இருந்துச்சு. அதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சேன். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஐஸ்கிரீம் வாங்கின பாக்ஸு. அதில் வந்து நான் தேங்காய் திருவி வச்சுருப்பேன். ஒரு 5 தேங்காய் வாங்குவேன். அதை வாங்கி ஃபுல்லாக நம்ம மிக்சியில் வச்சு திருவி இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். எனக்கு எப்படியும் ஒரு 2 வாரத்துக்கு இந்த தேங்காய் வந்து யூஸ் ஆகும். இது திருவி வைக்கிறதுனால ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா அர்ஜெண்ட்டாக எடுத்துக்கரலாம். அப்புறம் இதுலன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா இதழ் இருந்துச்சுல, குல்குந்துன்னு சொன்னல, அது பாட்டிலில் போகிறது மீதி இதில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு. அப்புறம் இது வந்து அரிசி மாவு இருக்குது இதில். அதுக்கப்புறம் வந்து இதுவுமே கடலை மாவு தான்.
இதுவும் கடலமா தான். என்னடா இத்தனை கடலமா வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. இது தங்கச்சி ஊருக்கு போகும்போது என்கிட்ட தந்துட்டு போச்சு. அது எல்லாமே இதில் இருக்குது. வெளியில் வச்சா பூச்சி ஒன்றுன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே அவ்வளோதான். அப்புறம் இந்த சைடு டோர் சைடு வந்து பார்க்கலாம் என்ன வச்சுருக்குறேன்னு. மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து கொக்கோ பவுடர். இதுவுமே தங்கச்சி ஊர் போகும்போது தந்துட்டு போச்சு. இதில் வந்து மாசி பொடி இருக்குது. மாசி சம்பல் பண்ணிக்கலாம், மாசி கொலக்காட்டை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து பாதாம் பருப்பு, இது வால்நட்டு, இது வந்து முந்திரி பருப்பு. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இது கொக்கோ பவுட்ரு. இது நான் வாங்கினது, அது யூஸ் பண்ணிட்டே இருக்குது. சாக்கோ சிப்ஸு. அப்புறம் இது வந்து ஃப்ரிங்கிள்ஸ்னு சொல்லுவோம்ல, அது ஃப்ரிங்கிள்ஸ். அது கீழே வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது. அது கேக் பண்ணும்போது அது போடுறதுக்காக வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுவுமே கொக்கோ பவுட்ரு தான். இதுவும் தங்கச்சி போகும்போது தந்துட்டு போச்சு. அப்புறம் இதில் வந்து ஊர்லேருந்து வந்த எசன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. நோம்புக்கு யூஸ் ஆகுறதுக்காக ஊரில் கொடுத்து விட சொன்னால் கொடுத்து விட்டாங்க. அப்புறம் இதுலேயுமே எசன்ஸ் தான் இருக்குது. ரோஸ் எசன்ஸ், பிஸ்தா எசன்ஸ், அப்புறம் இது பிரியாணி எசன்ஸ், அப்புறம் இது வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ், இது வந்து வெண்ணிலா எசன்ஸ். அப்புறம் இது வந்து கிஸ்மிஸ் வந்து போட்டு வச்சுருக்கிறேன் பாட்டிலில். இதுவும் கொக்கோ பவுடர். இது நான் வாங்கினது இங்கே கேக் செய்யும்போது போட்டுக்கிடுவேன். அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினிகரும் சோயா சாஸும். இது இங்கே கடையில் நூடுல்ஸ் வாங்கினப்போ அது கொடுத்துருந்தாங்க. அது யூஸ் பண்ணல, அப்படி இருக்குது. இதுவும் அதில் வந்து சாஸ் தான். அது இது பார்த்திங்கன்னா சாஸு. அப்புறம் இது மயோனைஸு. இது வந்து சோயா சாஸு டார்க்கு உள்ளது. இது கொஞ்சம் ஊற்றினா போதும். அப்புறம் இது லெமன் ஜூஸு. லெமனை வந்து ஜூஸ் எடுத்து இதில் வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து டொமேட்டோ சாஸு, சில்லியும் டொமேட்டோவும் கலந்தது. இது எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிறேன். பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, ஸ்பைஸியாக இருக்கும்னு. இது வந்து பார்பிக்யூ சாஸு. இது இந்த க்ரில்லாம் பண்ணோன்னா தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் பாகு எடுத்து அதில் வச்சுருக்கிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது இதில் தான் அரைச்சி வச்சுப்பேன். அது முடிய போகுது. அப்புறம் அதை வாங்கி 2 பாட்டில் வச்சுருப்பேன். ஒன்று முடிஞ்சதுன்னா இன்னொன்றில் அரைச்சி வச்சுருப்பேன். இது நன்னாரி சர்பத். அப்புறம் இது வந்து எலுமிச்சம் ஊறுகான்னு சொல்லுவோம் இல்லையா, தாளிச்சா ரசத்துக்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து தக்கீனான்னு சொல்லுவாங்க. இதை ஹமூஸ் அடிக்கும்போது வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்காக இது வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து சாஃப்ட் ஃப்ரீசர்னு ஒன்று இருக்கும். அதை நான் காட்ட மறந்துட்டேன். அதான் இது. இதில் வந்து நம்ம கம்மியான ஃப்ரீசர் மாதிரி வச்சுக்கலாம், கம்மியாக ஐஸ் ஆகிற மாதிரி. இதில் வந்து பட்டர் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா கருவாடு ஊர்லேருந்து வந்தது. அது ஓப்பன் பண்ண முடியல, ஒரு கையில் ஓப்பன் பண்ண முடியல, நல்லா இருக்குது. இது வந்து இஞ்சி ஏலக்காய் டீ போடுறதுக்காக அரைச்சி வச்சுருப்பேன். அப்புறம் இது வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு. அப்புறம் அதில் வந்து பிரெட் க்ரம்ஸு வச்சுருக்கேன். இது வந்து க்ரீமு, அது வந்து சீஸு, சாண்ட்விட்சு, அப்புறம் பர்கர்லாம் செய்கிறதுக்காக உள்ள சாண்ட்விட்ச். அது வந்து மஸ்ட்ரோலா சீஸு பீஸா பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. அவ்வளோதான் இதில் இருக்குது. அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து ஐஸ் நம்ம க்யூப் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது இதில் தான் தண்ணி ஊற்றி வைக்கணும். இதில் தண்ணி ஊற்றி வச்சோன்னா கீழே வந்து ஃப்ரீசர் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரு பாக்ஸ் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஐஸ் எல்லாமே வந்து அந்த பாக்ஸில் வந்து கலெக்ட் ஆகிடும். நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இது வந்து வெஜிடபிள் ரேக்குன்னு சொன்னேன்ல, அதான் இது. இது வந்து பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு ஃப்ரெண்டு வந்து இந்த கடலை கொடுத்துருந்தாங்க, அது இருக்குது அவிக்கிறதுக்கு. அப்புறம் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு.
முளைக்கட்டின பயிருன்னு சொல்லுவோம்ல, அது அவங்க லவ் பேர்ட்ஸ்க்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கோஸு மிஞ்சினதை அந்த பாக்ஸில் போட்டு நான் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இது சிக்கன் பர்கர், இது ஃப்ரீசரில் வைக்கணும், நான் வந்து மறந்து மேலே வச்சுட்டேன். இப்போ அதை நம்ம கீழே வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். கீழே என்ன வச்சுருக்குறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து ஐஸ் க்யூப்பு கலெக்ட் ஆகும்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அதான் இது. இதில் வந்து பாக்ஸை வச்சேன்னா இதில் வந்து விழுந்துடும் எல்லா ஐஸும். இந்த இருக்குல்ல, இந்த பாக்ஸில் தான் வந்து அந்த தண்ணி விழுந்து அதை ஐஸ் க்யூப் ஆகி இங்கே பாக்ஸ் வச்சுருவேன், அந்த இடத்துல வந்து இது கலெக்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த கேப்சிகம் வாங்கியிருந்தேன், அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நூடுல்ஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்குது. அப்புறம் இதில் என்ன பார்த்தீங்கன்னா மிக்ஸ் வெஜிடபிள் ரைஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்காக இதில் வச்சுருக்கிறேன். அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரம்பலன்னு சொல்லுவோம் இல்லையா, பிரியாணி நெய்சோறு இதுக்கெலாம் போடுற ரம்பலை தான் அதெல்லாம் இருக்குது. அந்த இதுலேயும் அதான் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் சிக்கன் வாங்கினேன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு, அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெஹந்தி, என் மூத்த பொண்ணுக்கு மெஹந்தினா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஊர்லேருந்து வரும்போது கொண்டுட்டு வருவேன். அப்படி இல்லை யாராவது வராங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து விட சொல்லுவேன். அவ்வளோதான் இதில் இருக்குது. இதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜு. அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.